ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும். எல்லா விதமான கஷ்டத்துக்கும் ஒரு சுலபமான ஒரு மந்திரம் இருக்கு. அதை பண்ண பண்ண எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அடியேன் ஜோதிடர் லட்சுமி நரசிம்மன், திருநெல்வேலியிலேருந்து. எல்லோரும் சௌக்கியமாக இருக்கலாம். முதல்ல கஷ்டங்கள் ஏன் வருது? போன ஜென்ம கர்மா, நம்மளுக்கு தெரியாத அந்த விஷயங்கள்லாம் விட்டுடுங்க. அது யாராலையும் ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் இப்போ இருக்கும்போது 2 தப்புகள் நடக்கிறது. ஒன்று தெரிஞ்சு செய்கிறது, இன்னொன்று தெரியாமல் செய்கிறது. இப்போ தெரிஞ்சு செய்கிறதுல பொறாமையினால் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைக்கிறது, தப்பான விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அவங்கள பற்றி தப்பான விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறது. இதுக்கு கடுமையான தண்டனை இருக்குது. ஓகே, ஒரு ஒரு போட்டி, பொறாமை, தொழில் போட்டி அல்லது வேறு ஏதாவது பண்ணுறது, அல்லது தெரிஞ்சே கலப்படம் பண்ணுறது, அடுத்த வாழ்க்கை கெடுதல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒரு தண்டனை இருக்காது. இது கஷ்டத்தை கொடுக்கும். வயதான காலம் ரொம்ப கஷ்டமாக கொடுக்கும். ப்ளஸ் தெரியாமல் செய்கிறது, ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் கொட்டிடுறது வார்த்தைகளை, அது பல பேரை காயப்படுத்தும் போது அதற்கான தண்டனையும் கிடைக்காது. சரி, இப்படிலாம் தெரிஞ்சோ தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டோம், தீர்வு இருக்கணுமோ இல்லையோ. கம்பராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கும். காஞ்சி மகாபெரிவா ஒரு ஜோதிடருக்கு உபதேசம் பண்ணதாக சொல்லுவாள். தெய்வத்தின் குரலில் எழுதியிருக்கிறதா சொல்லுவாள். அது என்ன அப்படின்னா, ராம நாமம். அது எப்படி? காத்தால் எழுந்த உடனே உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களி. இதை காலங்காத்தால் எழுந்த உடனே சொல்லுவோம். ஒரு தடவை சொல்லிவிட்டு ராமனை மனசில் தியானம் பண்ணிக்கோங்க. ராத்திரி படுத்துக்க போகிறதுக்கு முன்னாடி நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழும் உண்டாம் வீடு இயல் வழியது ஆக்கும் வேரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. இதை சொல்லிட்டு படுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக 48 நாள் இல்லை, அதுக்கு மேலேயும் சொல்லுங்க. தப்பு பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது, ரொம்ப நல்லா இருக்கும். ஹரி ஓம் தத் சத்.